ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேடாக ஷாப்பில் வாங்கின மாதிரியே ஸ்லைம் வந்து மேக் பண்ண போகிறோம். இந்த ஸ்லைம் கையில் வச்சுருக்கேன்ல, இந்த ஸ்லைம் தான் வந்து ரீக்ரியேட் பண்ண போகிறோம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 28 ருபீஸ்க்கு நான் வாங்கினேன். முக்கியமாக இதோட கலர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஒரு மாதிரி மேங்கோ கலரில் செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஸோ இப்போ வந்து நம்ம எடுத்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்லைம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குவோம். அப்போ தான் நம்ம வந்து இதே மாதிரி நம்ம மேக் பண்ண முடியும். ஓகே, ஹோம்மேடாக ஸ்லைம் மட்டும் இல்லை, பாட்டில் கூட ஹோம்மேடாக வந்து மேக் பண்ண போகிறோம். ரொம்ப ட்ரை பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக மறக்காமல் ரேட்டிங் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஸ்லைம் மேக் பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃபெவி கம் தான் வந்து எடுத்திருக்கேன். எல்லோ கலர் கம் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கலர் கம் வேணாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி அதே மாதிரி போராக்ஸ் இல்லாமல் தான் நான் வந்து ஸ்லைம் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதோட கலர் வந்து நல்ல ஒரு டார்க்கான மேங்கோ கலரில் இருக்குல்ல. ஸோ அதனால் வந்து ரங்கீலா பெயிண்டில் உள்ள எல்லோ கலர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். பட் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணோம்னா இதை விட நல்ல ஒரு இதாக கிடைக்கும். ஏன்னா வந்து ஷாப்பில் வாங்குகிற ஸ்லைம்னால் வந்து அந்த மாதிரி கலர் தான் வந்து ஆட் பண்ணுவாங்க. பட் என்கிட்ட இப்போதைக்கு இல்லை, நம்ம அது வாங்கி வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக தேவைப்படும். கிட்டத்தட்ட அதே மாதிரி கொண்டு வந்தாச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட இல்லை, அதே மாதிரி நம்ம கலர் கொண்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஸ்லைம்குள்ளே பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கிளிட்டர்ஸ் மாதிரி இருந்துச்சு. வீடியோவுக்கு கிளியராக தெரிலன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து சில்வர் கலர் கிளிட்டரில் தான் இருந்துச்சு. அதனால் அதையும் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்கள் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு சொல்லுங்கள். ஓகே, இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்க போகிறேன். வாட்டர் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணுறதுனால வந்து மைனஸ் என்ன ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மைனஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிவேட்டர் வந்து அதிகமாக சேர்க்குற மாதிரி இருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்க்கும்போது ஒரு மாதிரி க்ளாஸியான லுக்கில் வாட்டர் ஸ்லைம் மாதிரி நமக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ பாருங்கள் நான் வந்து பேக்கிங் சோடா இருக்குல்ல, அது வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவு நான் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அந்த கலருக்கு நமக்கு வந்துருச்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஆக்டிவேட்டருக்கு நான் என்ன சேர்க்க போகிறேன்னா ஐ ட்ராப்ஸ் தான் வந்து சேர்க்க போகிறேன். நம்ம ரீசெண்டாக ஐ ட்ராப்ஸ் யூஸ் பண்ணி ஸ்லைம் போட்டிருந்தோம். ஆனால் வந்து நிறைய பேர் வந்து ரிசல்ட் சொல்லியிருந்தாங்க, அக்கா நான் இது வரைக்கும் ஸ்லைம் மேக் பண்ணியிருக்கேன் ஆனால் எதுவுமே வந்து இது வந்து பர்ஃபெக்டாக வந்துருந்துச்சு, தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 2-3 பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு ஸ்லைமே வரல, எனக்கு ஐ ட்ராப்ஸில் ஸ்லைம் வரல, ஐ ட்ராப்ஸில் ஸ்லைம் வரலன்னு சொல்லியிருக்காங்க. நான் பேக்கிங் சோடா சேர்க்க சொன்னேன், அப்படியும் வரலன்னு சொன்னாங்க. அதோட ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிராண்டுக்கும் டிஃப்ரெண்ட்டாக ஆகும். ஸோ அதனால் இந்த பிராண்டை பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பிராண்ட் கிடச்சிச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கன்ஃபார்மாக 100%, 200% கண்டிப்பாக ஒர்க் ஆகும். இந்த பிராண்டு மட்டும்தான் ஸ்லைம் வரும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. ஒரு சில பிராண்ட் வந்து வராமல் இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து ஐ ட்ராப்ஸில் வந்து ட்ரை பண்ணி உங்களுக்கு ஸ்லைம் வந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஐ ட்ராப்ஸ் பிராண்ட்லேருந்து வந்துச்சோ அந்த பிராண்டோட நேம் போட்டு எனக்கு இதில் ஸ்லைம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி ஸ்லைம் வரலன்னா அதோட பிராண்டும் போட்டு எனக்கு இதில் ஸ்லைம் வரலன்னு சொல்லுங்கள். ஏன்னா மற்றவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு வியூவர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு ஸ்லைம் வருதா வரலையான்னு டவுட்டாக இருக்கும். கமெண்ட்லாம் ரீட் பண்ணிட்டு என்னடா ஒரு சில பேர் வருதுன்னு சொல்கிறாங்க, ஒரு சில பேர் வரலன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம பிராண்ட் சொன்னோம்னா அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. ஸோ அதனால தான். ஓகே, இப்போ பாருங்கள் நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணோன்னே எனக்கு வந்து ஸ்லைம் வந்துருச்சு. இன்னொன்று என்னென்னா, இந்த ஐ ட்ராப்ஸ் அப்படி ஸ்லைம் வர ஐ ட்ராப்ஸ் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லது. செம்ம ஈஸியாக வந்து ஸ்லைம் வரும். நம்ம வாட்டர் சேர்த்தனால தான் ஒரு 4-5 ட்ராப்ஸ் ஆட் பண்ண வேண்டியதாக இருக்குது. சப்போஸ் நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 ட்ராப்ஸ் 3 ட்ராப்ஸ்லேயே உங்களுக்கு வந்து வந்துடும். பட் இது ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்க மாதிரி இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக நம்ம இன்னும் கொஞ்சம் ஐ ட்ராப்ஸ் சேர்த்தோம்னா சரியாக வந்துடும். சரி, அது கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு ஸ்டிக்கியாக இல்லாமல் இருக்கும். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பாட்டில் மேக் பண்ணிடலாம். அதுக்கு வந்து பாதாம் மில்க் பாட்டில் இருக்குல்ல, அதான் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பேப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பாதியாக நான் கட் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா மில்க் ஷேக் பாட்டில் தான் வந்து எடுத்திருக்கேன். எந்த பாட்டில்னாலும் எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து அந்த பாட்டில் மாதிரியே இருக்க மாதிரி இருந்துச்சு. வேறு எந்த பாட்டில் எனக்கு கிடைக்கல. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கீழே ஓப்பனில் இருக்குல்ல, அதை கவர் பண்ணுறதுக்கு பெரிய 35 ருபீஸ் ஃபெவிகம் பாட்டில் இருக்குல்ல, அந்த பாட்டில்லேருந்து கீழ் பாட்டு மட்டும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் கரெக்டாக ஃபிட் ஆயிருச்சு. இது வந்து நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணி ஃபிட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. சப்போஸ் க்ளூ அப்ளை பண்ணலன்னா அந்த வழியாக தான் நீங்கள் வந்து ஸ்லைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்லைம் பாட்டில் மேலே ஒரு பிக்கி ஃபேஸ் மாதிரி இருக்குது. ஸோ அதையும் வந்து நம்ம வரைஞ்சிடலாம். ஒரு பிங்க் கலர் பேப்பர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒயிட் கலர் பேப்பரில் ஒரு ஐஸ் மாதிரி வரைஞ்சிட்டு அதை நான் கட் பண்ணிவிட்டு அந்த பிங்க் கலர் பேப்பரில் நான் ஒட்டிக்க போகிறேன். ஸோ இந்த ஸ்லைம் பார்த்திங்க அப்படின்னா அந்த பாட்டிலும் அந்த ஸ்லைமும்
கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வரணும், இந்த தடவை எந்த மிஸ்டேக்குமே பண்ணிடக்கூடாது, கலர் சேஞ்சு இந்த மாதிரி எதுவுமே பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம ரீக்ரியேட் பண்ணும்போது ஏதாவது ஒன்று சொதப்பிடுவோம். ஒன்று ஸ்லைமோட கலரில் சொதப்பிடுவோம், இல்லை அப்படின்னா அந்த பாட்டிலில் சொதப்பிடுவோம். பட் எனக்கு பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாட்டில் தான் கரெக்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் ஹோம்மேடாக பாட்டில் போடுங்கன்னு கேட்டிருந்தீங்கல்ல. ஸோ அதனால் அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி கீழ் பாட்டிலை வந்து ஸ்டிக் பண்ணிக்கோங்க. அப்படி ஸ்டிக் பண்ணல அப்படின்னா மேலே வந்து ஓப்பன் பண்ணாமல் கீழ் வழியாக ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்கள் அந்த ஃபேஸஸ் வந்து வரைஞ்சாச்சு. இப்போ இந்த பாட்டிலோட மூடியில் நம்ம ஃபிட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் நம்மளோட பாட்டில் ஸ்லைம் பாட்டில் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டும் சொல்லுங்கள். முடிஞ்ச வரை மேக் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே நம்ம வந்து இதை வந்து பண்ண முடியாது. ஏன்னா பாட்டில் இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகே, இப்போ இந்த ஸ்லைமை இதுக்குள்ளே போடலாம். பட் என்னாச்சுன்னா குவான்டிட்டி ரொம்ப கம்மியாகவே நான் மேக் பண்ணிட்டேன். ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் நான் வந்து மேக் பண்ணி வச்சுருந்தேன் ஒரு பவுலில், அதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த பாட்டிலில் நம்ம வந்து உள்ளே போட்டுக்கலாம். ஓகே, இப்போ நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபெவிகம் பாட்டில் மூடி இருக்குல்ல, அதில் இருந்து தான் நான் வந்து உள்ளே போட்டுக்க போகிறேன். சப்போஸ் இல்லை எனக்கு மேல் வழியாக தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த ஃபெவிகம் பாட்டிலில் வந்து ஃபெவிஸ்டிக்கோ இல்லை ஹார்ட் க்ளூவோ ஃபெவி பாண்டோ யூஸ் பண்ணி ஃபிட் பண்ணிக்கணும், மறந்துடாதீங்க. ஏன்னா சும்மா அப்படி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் நமக்கு ஓப்பனில் வந்துடும். இல்லை நான் வந்து க்ளூ அப்ளை பண்ணாமல் பண்ண போகிறீங்கன்னா தலையில் திருப்பி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம 2 ஸ்லைமை வந்து எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கு வந்து கலரு அந்த ஸ்லைம் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. பரவாயில்ல, நம்ம அதே மாதிரி கொஞ்சம் மேக் பண்ணிட்டோம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மேலே உள்ள பிக்கி ஃபேஸ் கூட ஓகே. அதுக்கப்புறம் பாட்டில் வந்து எனக்கு இது தான் கிடச்சிச்சு, இதுக்கு மேலே கிடைக்கல. நான் இதுவே ரொம்ப ட்ரை பண்ணேன். ஏன்னா நிறையா பேர் வந்து ஹோம்மேடாகவே பாட்டில் போடுங்கன்னு சொல்லி கேட்டனால நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ 2ஐயும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். 2ஐயும் ஒன்றா வச்சு பார்ப்போம், அப்போ தான் தெரியும் நமக்கு. இந்த ஷீட்டில் கொஞ்சம் பெயிண்ட் எல்லாம் இருந்துச்சு, ஸோ அதனால் அதை தான் ரிமூவ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, அதே மாதிரி 10 அவுட் ஆஃப் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி கண்டென்ட் நிறைய பேத்துக்கு பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னீங்க. எனக்கே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சேலஞ்சாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் மேக் பண்ணேன். இப்போ பாருங்கள், நம்ம இந்த ஸ்லைமே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப நைஸாக இருக்கனால அதோட சவுண்டு வந்து கேட்கல. எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ஃபுட் கலர் மட்டும் நம்ம ஆட் பண்ணியிருந்தா ஏதோ, ஆனால் அந்தளவு எனக்கு ஒன்றும் சேஞ்சஸ் தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். ரைட் சைடு உள்ளது நம்ம மேக் பண்ணது, லெஃப்ட் சைடு வந்து ஷாப்பில் வாங்கினது. ஓகே, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஹோம்மேட் ஸ்லைம்லாம் நம்ம சேனலில் வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்லைம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை உங்கள்கிட்ட ஐடியாஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அவ்வளோதான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.